இது வரைக்கும் உன் மூஞ்சியை நீ கண்ணாடியில பார்த்ததே இல்லையா அப்படின்னு அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் கண்ணாடி எடுத்து என்னோட மூஞ்சியை நான் அதுல பார்த்தேன். அவ சொன்ன வார்த்தைக்கான அர்த்தம் அப்பதான் எனக்கு புரிஞ்சது. ஆனா என்னோட காதல் அழக பார்த்து வர்றது இல்ல, மனசை பார்த்து வர்றது. அப்படிலாம் பேசுவேன் தானே நினைச்சீங்க? அதெல்லாம் கிடையாது. போடி தெரிசா இல்லைன்னா திவ்யா, நமிதா இல்லைன்னா நயன்தாரா, நாங்கெல்லாம் பார்க்காத அழகா என்னமோ ஊர் உலகத்துல இவதான் ஒருத்தி அழகி இருக்க மாதிரி. பொங்கடி பொங்கடி பீத்த சிரிக்கியலா.